ஏப்பம் ஏன் அடிக்கடி வருது? சாப்பிட்ட பிறகு நம்ம சாப்பிடும்போது காற்றையும் சேர்த்து விழுங்கிடுவோம். சாப்பிட்றோம்ல, சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம். குடிக்கும்போது காற்றையும் சேர்த்து உள்ளே விழுங்கிடுறோம். அது பேர் ஏரோஃபேஜியா. காற்றும் சேர்ந்து உள்ளே போயிடும். சாப்பாட்டோடு உள்ளே போன பிறகு அங்கே ஒரு ஸ்பிங்க்டர் இருக்குது. லோயர் ஈசோஃபேஜியல் ஸ்பிங்க்டர்னு உணவு குழாயில் கீழ்பாகத்தில் அப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும் ஒரு சுருக்கு தசை. காற்று சும்மா மேலே எங்கேயும் போயிட்டுலாம் வர முடியாது. அங்கே ஒரு பிரேக் இருக்குது. சிலருக்கு அது வந்து ரிலாக்ஸாக இருக்கும், சிலருக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கனால அவங்கள சொல்லலைண்ணா, அந்த தசை லூஸாக இருக்கும். அந்த தசை லூஸாக இருக்கனால என்ன ஆகும், ரிலாக்ஸ் ஆகும்போது அந்த ஏர் மேலே வந்துடும். அது பெல்ச்சிங், அதான் ஏப்பம் விடுறது. அது ஒரு நம்ம ஸ்டமக்கில் ஃபுல்லாக லோட் பண்ண பிறகு ஃபுல்லாக இடம் இல்லாமல் சிலர் லோட் பண்ணிடுவாங்க, மேலே வரைக்கும் லோட் பண்ணிடுவாங்க. அப்போ கொஞ்சம் கீழே இடம் கொடுக்கும்போது இந்த காற்று வெளியில் போகும். அது வந்து ஏப்பம் விடுறது. சிலருக்கு ஜீரண சக்தி இல்லாட்டியுமே அந்த பெல்ச்சிங் ரொம்ப நேரம் ஒரு உணவுப் பொருள் அங்கேயே கிடக்குதுன்னா ஸ்டமக்கை விட்டு எம்டி ஆகாமல் ஒரு 3 ஹவர்ஸில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எம்டி ஆகி போயிடணும். ஸ்டமக்கு வந்து நமக்கு என்ன எப்படி ஜல்லி மணல் சிமெண்டெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்ல, கிரைண்ட் பண்ணுறோம்ல, நம்ம கலவை மிஷின் மாதிரி அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போலஸாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். சிறுகுடலுக்கு போயிட்டே இருக்கும், ஜீரணத்துக்கு போயிட்டே இருக்கும். அது ஒரு நீங்கள் சாலிடாக நல்லா சாப்பிட்றீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் எம்டி ஆயிடணும். தண்ணி குடிக்கிறீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் எம்டி ஆயிரும். அது அந்த உணவை பொறுத்து. ஆயிலியாக சாப்பிட்றீங்கன்னா 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். பிரியாணிலாம் ஃபுல்லாக லோட் பண்ணிட்டாங்கன்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும் எம்டி ஆகிறதுக்கு. அப்போ அது கூட கொஞ்சம் ஏப்பம் வரும். சில உணவுப் பொருட்கள் வந்து அசைவ பொருட்கள்லாம் உள்ளே கிடக்குது அப்படின்னா அது கெட்டு போக ஆரம்பிச்சிடும். அப்பவும் நமக்கு அதுலேருந்தும் கேஸ் ப்ரொடியூஸ் ஆகும் வரும். சில பயிறு வகைகள் அது வந்து ஃபெர்மெண்ட் ஆகும், உள்ளுக்குள்ளே போச்சுனாலே ஒரு நொதிக்க ஆரம்பிக்கும் போது அதுலேருந்தும் கேஸ் ரிலீஸ் ஆகும், அப்படி ஏப்பம் வரும். மற்றபடி ஜீரண சக்தி குறைவாக இருந்தாலும் ஏப்பம் வரும். எம்டி ஆகிறதுக்கு டைம் ஆனாலும் ரொம்ப கூடுதல் ஏப்பம் வரும். ஜீரண சக்தி குறைவாக இருந்தாலும் கூடுதல் ஏப்பம் வரும். சிலர் மற்றவங்க அட்டென்ஷனை டைவெர்ட் பண்ணுறதுக்கு ஏப்பம் விடுவாங்க. ஓ அப்படிம்பாங்க, அடுத்த வீட்டு அந்த தெருவுக்கு கேட்கும். சிலர் சும்மா மெனக்கட்டு ஏப்பம் விட்டுகிட்டே இருப்பாங்க. அது வந்து சைக்கோ சோஷியல். அவங்க வந்து மற்றவங்க அட்டென்ஷனை டைவெர்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஏப்பமாக விடுவாங்க. அது வந்து அது வியாதி கிடையாது, ஆனால் வியாதி தான். வியாதி கிடையாது, அவங்க அட்டென்ஷனை டைவெர்ட் பண்ணுறதுக்கு. இட்ஸ் சைக்காட்ரிக் ப்ராப்ளம். அது அந்த அடுத்த தெருவுக்கு அடுத்த வீட்டுக்கெலாம் கேட்கும்படி ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. சில பாட்டி மாதிரி விடுவாங்க, சில ஏஜ் குரூப்பில் 1-2 பேர் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது நீங்கள் பேச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க, ஏப்பம் வராது. சும்மா விட்டுருங்க, கொஞ்ச நேரத்தில் ஏப்பம் ஓன்னு போட்டு ஏப்பம் வச்சு வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒரு அட்டென்ஷனை டைவெர்ட் பண்ணுறதுக்கு அவங்கள நம்ம வந்து என்ன விஷயம் கேட்கணுங்கிறக்காக வேண்டி அந்த மாதிரி பண்ணுவாங்க. வீட்டில் ப்ராப்ளம் இருந்தால் அதை டைரெக்டாக ஃபேஸ் பண்ண முடியாது, மனசில் ஒரு டிப்ரெஷன் இருந்தாலும் அந்த மாதிரி ஏப்பம் வரும். மற்றபடி அடிக்கடி ஏப்பம் வர்றது ஜீரண சக்தி குறைவாக இருந்தால் வரலாம், ஆயிலி ஃபுட் சாப்பிட்டா வரலாம், உங்களுக்கு அசிடிட்டி இருந்தால் வரலாம், நேரத்துக்கு சாப்பிடாமல் ரொம்ப லேட்டாக சாப்பிட்டிங்கனாலும் உள்ள காற்று அடைச்சிக்கிடும். இப்போ நீங்கள் சாப்பிட்ட பிறகு காற்று வந்து மிக்ஸ் பண்ணணும், திரும்ப அந்த ஏர் வெளியில் வரணும். சிலர் அந்த சாப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட டைமில் அந்த ஏப்பம் வர்றது, அது அந்த உணவுப் பொருளில் உள்ள அந்த காற்றுலாம் ரிலீஸ் ஆகி வரும். அது ஸ்பிங்க்டர் வந்து கீழே உள்ள ஸ்பிங்க்டர் ரிலீஸ் பண்ணி ஏப்பம் வரும். சிலர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு வாயில் வாடை வருது, வயிற்றுலேருந்து வருதும்பாங்க. வயிற்றுலேருந்துலாம் வர முடியாது. வாயில் வாடை வருதுன்னா அங்கே பல்லில் ஈரில் அங்கே தான் ஏதோ ப்ராப்ளம். அந்த ஸ்கேலிங் பண்ணணும். அந்த காரை படலம் படிஞ்சிட்டுனா அதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி எடுக்கலைன்னா அதில் பாக்டீரியா க்ரோத் ஆகும், அதில் கிருமிகள் வளர்ந்து அது வந்து ஃபவுல் ஸ்மெல்லிங் வரும். அந்த மாதிரி வருதுன்னா அது வயிற்றுக்குள்ளேருந்துலாம் வரல, அது நீங்கள் பல் டாக்டரை காட்டணும். வாடை வருது எனக்கு உள்ளே வயிற்றுக்குள்ளேருந்து வருதும்பாங்க, கேஸ் உள்ளேருந்து வருதும்பாங்க. அது ஏப்பம் விடும்போது வர்றது உணவுல உள்ள அந்த ஸ்மெல் தான் வரும். சிலது இன்ஃபெக்ஷன் ஆகிட்டுனாலும் உங்களுக்கு ஏப்பமாக வரும். நிறைய காரணங்கள் இருக்குது. நீங்கள் யாருக்குள்ள காரணம் என்ன காரணத்தை பற்றி கேட்குறீங்கன்னு தெரில. நமக்கு வந்து அடிக்கடி ஏப்பம் வருதுன்னா நீங்கள் லேட்டாக சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். இல்லைனா ஆசிட் அதிகமான பொருளை சாப்பிடுவீங்க, காரம் எண்ணெய் பதார்த்தங்கள் அதெல்லாம் அதிகமாக சேர்த்தாலும் உங்களுக்கு ஏப்பம் அதிகமாக வரும்.